ஸ்பெஷல் பீடா ஃபார் காஃப், அதாவது சளி பிடிச்சிருந்ததுன்னா நமக்கு அந்த மாதிரிலாம் இருந்தால் இது ஒரு பீடா மாதிரி பண்ணிக்கலாம். அதாவது வெத்தலையில் 2-3 பெப்பர், அதாவது மிளகு 2-3 மிளகு, இல்லை மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூளை போட்டுட்டு கொஞ்சம் மாதிரி ஹனி ஊற்றிட்டு அப்படியே ஸ்டூ பண்ணி சாப்பிட்ற வேண்டியதான். ஒரு நாளைக்கு 2 தடவை சாப்பிடுங்க. அந்த மிளகு வந்து நம்ம மிளகும் மஞ்சளும் போட்டு பாலில் குடிப்போமே, அப்படி குடிக்கிறப்பெல்லாம் இப்படி சாப்பிட்லாம். சளி ஓரளவு குறைய தான் செய்யும்.